போதோ மழை பெய்யும் போது இமீடியட்டா சளி பிடிக்குதுன்னு தெரிஞ்சாதான் நம்ம இந்த சளிக்கும் காஃபுக்குமான ஹோம் ரெமெடிஸ் பத்தி யோசிக்க முடியும். சளி உடனே குறைய என்ன மருந்து எடுக்கிறது நம்ம யோசிக்க முடியும். இப்ப டக்குன்னு ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அது அங்க ஃபார்ம் ஆகிறதுக்குள்ள இங்க ஃபார்ம் ஆயிருக்கும். ஃபுல்லா ரன்னிங் நோஸ், ஸ்டஃபி நோஸ், சைனஸ், அப்படியே காதெல்லாம் குப்புன்னு அடைச்சுக்கும். த்ரோட் பெயின், பேச முடியாது, அப்படி மூச்சு விட முடியாது, ஃபுல்லா அப்படியே ஒரு அரெஸ்ட் ஆன மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி கண்டிஷன் வந்துடும். அதனால சைக்ளோனுடைய வெதர் என்னன்னு வெளியே பார்த்து சொல்ல வேணாம், நம்ம பாடி பத்தி சொல்லிடலாம். கபம் அந்த அளவுக்கு உடம்புல தேங்கி இருக்கு. சோ அப்ப கிளைமேட் மாறுறதுனால இந்த வெளி சூழல் பிரச்சனையே கிடையாது, அது அப்படித்தான் மாற செய்யும். ஆனா மனிதன் எப்படி படைக்கப்பட்டிருக்கான் அப்படின்னா, இந்த எல்லா காலச்சூழல்லையும்